வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்க்க போகிறது பாய்ஸ் சீரீஸில் உள்ள ஏட்ரெயின் அப்படிங்கிற கேரக்டரோட ஆர்ஜின் ஸ்டோரி பற்றி. ஸோ நம்ம வந்து இந்த பாய்ஸ் சீரீஸோட வீடியோ போட்டே வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ வந்து இவ்வளோ நாளாக போடாததுக்கு வந்து மன்னிச்சிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வந்து பாய்ஸ் வீடியோ வந்து நிறையா நம்ம சேனலில் பார்க்கலாம் அப்படிங்கிறத மட்டும் வந்து சொல்லிக்கிறேன். அண்ட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஹீரோ காசம் காமிக் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ காமிக் போகிறதுல வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, பட் அதுக்கு டைம் நிறைய எடுத்துக்கும். ஸோ நான் வந்து இந்த வீடியோஸும் கவனிச்சிட்டு அதே நேரத்தில் காமிக்கும் போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம், என்னால் எந்தளவுக்கு வந்து வீடியோ கீப் அப் பண்ண முடியுதோ அந்தளவுக்கு கண்டிப்பாக கஷ்டப்பட்டாவது உங்களுக்கு வீடியோ வந்து போடுவேன். அண்ட் வந்து நான் மற்ற ஆர்ஜின் வீடியோ போடும்போது சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி அந்த கேரக்டரை பற்றி வந்து முக்கியமாக வந்த விஷயங்களை மட்டும் தான் வந்து பேச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தை பற்றியும் பேசி ஆகணும். ஏன்னா இவரை வந்து நீங்கள் டிவி ஷோவில் பார்த்த அளவுக்கு வந்து அதிகமாக பயன்படுத்தினது கிடையாதுங்க காமிக் புக்கில். அண்ட் சீரீஸில் நீங்கள் பார்த்த கேரக்டருக்கும் காமிக் புக்கில் உள்ள அந்த ஏட்ரனுக்கு வந்து நிறையா சேஞ்சஸ் இருக்குது. அவரோட காஸ்டியூம் அண்ட் அப்பியரன்ஸ் மட்டும் கிடையாது, ஃபுல்லாக அவரோட ஸ்டோரியிலையுமே வந்து மாற்றம் ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அந்த கேரக்டர் வந்து பெட்டராக இருந்துச்சு சீரீஸில் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அண்ட் வந்து எந்த ஒரு காமிக் அடாப்டேஷன் பண்ணுற கம்பெனியாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. அதாவது காமிக் புக் டைஹார்ட் ஃபேன்ஸ்லாம் வந்து இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க வந்து மாதிரி கேரக்டரோட டிசைனை மாற்றினா, கேரக்டரோட அந்த ஒரு ஸ்டோரியை மாற்றினா வந்து ட்விட்டரில் வந்து சண்டை போடுவானுங்க. ஸோ நேராக பார்த்துருக்கேன் அந்த மாதிரி சுச்சுவேஷனை. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து இந்த ஏட்ரெயினை மாற்றின வந்து யாருமே பேசவே கிடையாது. ஏன்னா வந்து காமிக் புக்கில் இருந்ததை விட பெட்டராக தான் டிவி சீரிஸில் கொடுத்துருக்காங்க. நான் ஆக்சுவலாக வந்து காமிக் புக் ஆர்ஜின் பேச வந்து நினைக்கிறேன். நான் டிவி சீரிஸ் பற்றி வந்து பேசி உங்களுக்கு வந்து போர் அடிக்க வந்து விரும்பலை. ஸோ மறந்துடாமல் வந்து அமேசான் ப்ரைமில் வந்து செக் பண்ணி பாருங்கள். சீரிஸ் நாட் ஸ்பான்சர். எனக்கு தெரிஞ்சு எல்லா வியூஸும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து காமிக் புக் ஆர்ஜின் பார்க்க வந்திருக்கீங்க. சிவர் வந்து எங்கே அறிமுகம் செய்யப்பட்டார் அப்படின்னா பாய்ஸோட ஃபஸ்ட் இஷ்யூவில். ஆனால் ஒரு ஸ்டோரி வந்து எங்கே வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு அப்படின்னா டீம் 7க்குலாம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு தான். அதாவது அவர் வந்து பயன்படுத்தாமல் வச்சுருந்தாங்க. சும்மா வந்து இந்த வாட் அண்ட் வந்து இந்த சூப்பர் ஹீரோ குழந்தைகளை பற்றி பேசும்போது அவரை பற்றியும் காட்டியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்து நமக்கு pretty much டீம் 7 பற்றி நிறைய விஷயம் வந்து ஸ்டார்டிங் ஆஃப் த காமிக்கில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து டீம் 7ல் வந்து ஏற்கனவே ஸ்பீட்ஸ் வந்து இருந்தார், அவர் தான் வந்து மாரத்தான். அண்ட் வந்து காமிக் புக் படி பார்த்தா ஏட்ரெயின் வந்து டீம் 7ல் கூட இல்லை. எனக்கு தெரிஞ்சு மாரத்தான் வந்து ஏட்ரெயினோட ஃபாஸ்டஸ்ட் மேனாக வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்து டீம் 7ல் எல்லாருமே வந்து நார்மல் சூப்பர் ஹீரோஸை விட வந்து அதிகமாக காம்பவுண்ட் எடுத்துக்கிட்டவங்க. அண்ட் மாரத்தானை வந்து ஹோம்லாண்டர் வந்து கொலை பண்ணியிருப்பார் 9/11 அட்டாக் அப்போ. ஸோ இடத்துல நடந்தது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே ஜெட்டில் வந்து கீழே விழுந்து அப்படியே செத்துருப்பார். ஸோ அதுக்கப்புறம் வந்து டீம் 7க்கு புது ஸ்பீட்ஸ் வந்து தேவைப்படும். அதனால் வந்து ஏட்ரெயின் வந்து அவங்க வந்து கூப்பிடுவாங்க. ஸோ ஏட்ரெயின் தான் ஃபஸ்ட்டு சூப்பர் ஹீரோன்னு நினைக்கிறேன் நமக்கு வந்து காமிக் புக்கில் காட்டினது. அண்ட் சீரீஸ்லேயே வந்து அவர் தான் காட்டுவாங்க. ஸோ அதனால தான் சொன்னேன் ஏட்ரெயின் வந்து ஃபஸ்ட் இஷ்யூவில் வந்து இன்ட்ரோடியூஸ் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கியூஹியும் அவரோட கேர்ள் ஃப்ரெண்டு வந்து நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஏட்ரெயின் வந்து சூப்பர் வில்லனை வந்து தாக்குவார். ஸோ சூப்பர் வில்லன் வந்து ராபி மேலே பட்டு ராபி வந்து அப்படியே வந்து சிதறிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து சீரீஸ்லாம் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் அவர் ஆக்சிடெண்ட்டாக முட்டியிருப்பார். பட் இந்த இடத்துல வந்து சூப்பர் வில்லன் வச்சு அந்த ராபியை வந்து கொலை பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் ஹியூஹியை வந்து கம்ப்ளைண்ட் தான் பண்ணுவார். ஸோ எதுக்கு வந்து அவன் இப்படி பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஏன் இந்த இடத்துல வந்து நின்றான் அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுவார். ஆமாங்க, காமிக் புக் உண்மையிலே வந்து ரொம்ப வயலன்ஸாக இருக்கும். அண்ட் இந்த விஷயங்கள் தான் வந்து கியூஹி வந்து மோட்டிவேட் பண்ணும் பாய்ஸில் சேர்றதுக்கு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து அவர் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டராக மாறுவார் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் ஏட்ரெயின் வந்து காட்டினது எங்கே அப்படின்னா ஆனி ஜான்வரியோட அந்த ரெக்ரூட்மெண்ட்டில். இந்த மாதிரி ஸ்டார்களை வந்து சீரிஸில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நல்லா தெரியும். ஃபர்ஸ்ட் டே வந்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. காமிக் புக்கில் அதான் நடக்கும், ஆனால் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக ஸ்டார்லைட்டுக்கு வந்து அந்த விஷயத்தை பண்ணுறது யார் அப்படின்னா நம்ம ஹோம்லேண்டர் தான். ஸோ அதுக்கப்புறம் ஹோம்லேண்டர் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஏட்ரெயினும் பிளாக் நோரும் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி தப்பிச்சு அப்படின்னு நினைப்பாங்க. பட் அவங்களும் கூட சேர்ந்துக்கிறாங்க. ஒரு கேரக்டர் வந்து இந்த மாதிரி வந்து ஒஸ்ட்டாக காட்டணும் அப்படின்னா ரைட்டர்ஸ் வந்து கவலைப்பட மாட்டாங்க. அடுத்த செகண்டே வந்து அவங்கள வந்து ஒஸ்ட்டாக காட்டிடுவாங்க பாய்ஸ் சீரிஸை பொறுத்த வரைக்குமே. அண்ட் அதுக்கப்புறம் வந்து டீம் 7ஓட மீட்டிங் நடக்குது. ஸோ இந்த மீட்டிங்கில் வந்து மேபி அவங்க ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ராக் அண்ட் சீசர் மாதிரி தான் இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஸோ வாட் வந்து அவங்க மீட்டிங் அப்போ வந்து ஒரு ஆளை வந்து அந்த இடத்துல வைக்கிறாங்க. ஏன்னா வந்து இவங்களை வந்து கண்காணிக்கிறதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஹோம்லேண்டர் கேட்கும்போது அந்த கேள்விக்கு பதில் சொல்கிற அந்த ஒரு ஆனி ஜான்வரியை பார்த்து அவர் வந்து ஒரு செக்ஸுவல் நாய்ஸ் வந்து ஏற்படுத்திக்கிட்டு ஒரு மாதிரி வந்து சவுண்டு கொடுத்துட்ருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹோம்லேண்டர் வந்து ஏட்ரெயினை பிடிச்சி வச்சு ஏன் இப்படி பண்ணுற அப்படிலாம் கேட்குறாரு. இனிமேல் பண்ண வந்து செத்து அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. ஸோ அப்போ தான் வந்து எந்தளவுக்கு ஸ்கேரி ஹோம்லேண்டர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு காட்டுவாங்க. ஸோ சின்ன பிரச்சனை தான், ஆனால் வந்து அவர் அந்தளவுக்கு வந்து எல்லோரும் பயங்கலந்த மரியாதை ஒரு சுச்சுவேஷனில் வந்து வச்சுருப்பார். ஹோம்லேண்டர் ஆட்டிடியூடே வந்து அப்படி தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏட்ரெயினுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. தண்டனை என்ன அப்படின்னா லேம்ப்லைட்டரோட அந்த ஒரு இடத்த வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ இது வந்து ஸ்டார் லைட்டையும் சேர்த்து அனுப்புகிறாங்க. இந்த இடத்துல லேம்ப்லைட்டர் வந்து ஒரு ஜாம்பி மாதிரி மாறி இருப்பார். ஸோ நான் இவரை பற்றின வீடியோ வந்து எல்லா கேரக்டரும் போட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக போடுறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து இவங்க 2 பேருக்கு இடையில் திரும்ப வந்து சண்டை ஏற்படுது. ஸோ சண்டை ஏற்படும் போது கிட்டத்தட்ட வந்து இந்த கேரக்டர் அதாவது ஏட்ரெயின் அப்படிங்கிற கதாபாத்திரமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ யார் சொல்கிறேன் கேட்காம ஒரு அடாவடியாக வந்து ஒரு எகத்தானமாக வந்து பேசுகிறாப்புல. ஸோ இந்த மாதிரி தான் அந்த கதாபாத்திரத்தை டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து ஸ்டார்லைட் அப்படி கிடையாது. ஸோ
ஸோ ஸ்டார்லைட் வந்து சீரிஸ் நமக்கு எப்படின்னு தெரியும், காமிக் புக்லேயும் வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். ஸோ இவங்க பிரச்சனை முடிஞ்ச ஸ்டார்லைட் வந்து அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் ஏட்ரியன் வந்து விடுறாப்புல தெரியல, அவங்கள வந்து திரும்ப செக்ஸுவலாக அசல்ட் பண்ணுறாரு. ஸோ இப்படி பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து ஸ்டார்லைட் ஏட்ரியனோட கண்ணை வந்து எரிச்சிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிளைண்டாக வந்து இருக்கும்போது ஸ்டார்லைட் ஏட்ரியன் வந்து திட்டுறாங்க. திட்டிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு டீம் 7 வந்து வராங்க, அதாவது மற்ற டீம் 7 மெம்பர்ஸ்லாம் வராங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் ஏட்ரியன் வந்து இந்த மாதிரி சொல்லி கேட்குறாரு ஹோம்லாண்டர்கிட்ட, ஸ்டார்லைட்டுக்கு வந்து இப்படி பண்ணதுக்காக தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து ஏட்ரியன் மேலே வச்சுருந்த கொஞ்சம் ரெஸ்பெக்டை வச்சு மதித்து அவர் வந்து நோ அப்படின்னு சொல்லிடுறாரு. அண்ட் அதுக்கப்புறம் ஹோம்லாண்ட் வீடியோவில் கவர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதாவது இவங்க வந்து ஒயிட் ஹவுஸ் வந்து அட்டாக் பண்ணுவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து அந்த பிரசிடென்ட் வந்து போட்டு தள்ளிடுவார் ஹோம்லாண்டை. அண்ட் ஆக்சுவலாக டீம் 7 வந்து இந்த ஒரு சண்டை நடக்கும்போது நம்ம ஹோம்லாண்டு கூட இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து வெளியே தான் இருப்பாங்க. அப்போ ஏட்ரியன் அந்த ஃபைட்டில் வந்து கலந்துக்க மாட்டான். ஸோ அவன் வந்து அந்த ஃபைட்டில் இல்லாமல் வேறு எங்கேயோ வந்து வெக்கேஷனுக்காக வந்து எஸ்கேப் ஆயிடுவான். அப்படி போகும்போது அவன் வந்து பில்லி த புச்சர் கிட்ட வந்து மாட்டிக்கிடுவான். ஸோ பில்லி வந்து அவனை கொண்டு போய் ஹியூகி கிட்ட வந்து ப்ரெசென்ட்டாக கொடுப்பாரு. ஏன்னா ஹியூகி அப்போ தான் வந்து ஏட்ரியனை கொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல ஹியூகியை கோவப்படுத்துறதுக்காக ஸோ இவங்களாம் வந்து பேசினா அந்த ரெக்கார்டை வந்து போட்டு காட்டுவார் பில்லி த புச்சர் வந்து ஹியூகி கிட்ட. ஸோ அங்கே வந்து இந்த ராபினோட டெத்தை வந்து சிரிப்பாங்க எல்லாரும் சேர்ந்து, டீம் 7 எல்லாருமே சேர்ந்து. அண்ட் அதுக்கப்புறம் ஹியூகி வந்து நம்ம ஏட்ரியனை பார்த்து திட்டுறாரு. அவரால் வந்து என்னென்ன சொல்ல முடியுமோ அப்படியே திட்டுறாரு. ஏட்ரியன் வந்து கெஞ்சுறாரு தன்னை உயிரோட விட சொல்லி. ஸோ அப்போ வந்து பில்லி த புச்சர் வந்து அந்த ஸ்டார்லைட்டு வந்து செக்ஸுவல் அசல்ட் பண்ணாங்கல்ல, ஸோ அந்த ரெக்கார்டையும் போட்டு வர்றாரு. ஸோ அதுக்கப்புறம் ஹியூகி வந்து ரொம்ப வந்து கோவத்தோட உச்சத்துக்கு போய் நம்ம ஏட்ரியன் வந்து தலையிலே மிதித்து சாகடிக்கிறாரு. அதாவது ஹியூகி வந்து காம்பவுண்ட் எடுத்திருப்பாரு. ஸோ அவரோட ஆரிஜின் வெளியே வந்து வந்துகிட்டே இருக்குது போகிறேன். அண்ட் அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஸோ ஒன் ஆஃப் த ஒஸ்ட் கேரக்டரோட ஸ்டோரி வந்து முடிஞ்சிருச்சு இதோட. ஸோ பெருசாக வந்து இவரோட டெத் வந்து இம்பேக்டாக இருக்காது. ஏன்னா வந்து இவர் ராபினோட அந்த ஒரு டெத்தே வந்து ஞாபகம் வச்சுக்க மாட்டார். அந்தளவுக்கு செம்ம ஒஸ்ட்டான கதாபாத்திரமாக வந்து இந்த கதாபாத்திரம் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவர் வந்து டீம் 7 வந்து யார் கூட அவ்வளோக்கா வந்து பழக்க வச்சுக்கிறாரு அப்படின்னா ஜாக் ஃப்ரம் த ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு கதாபாத்திரத்து கூட. ஸோ இவரும் கிட்டத்தட்ட வந்து செக்ஸுவல் அசால்ட்லாம் பண்ணுற ஒரு செக்ஸிஸ்ட் தான் இவர். ஸோ பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ஒஸ்ட்டான கதாபாத்திரமாக டிசைன் பண்ணியிருப்பாங்க அவனையும் சேர்த்து. அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கு வந்து ஏலியன் மாதிரி இருப்பானா, பார்த்தால கடுப்பாகும். அவ்வளோதான், எனக்கு தெரிஞ்சு இந்த எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சீரீஸில் காட்டின அளவுக்கு வந்து காமிக் புக்கில் வந்து அவர் அந்தளவுக்கு டெப்த்தாக காட்டினது கிடையாது. ஸோ மேபி வந்து ஜாக் ஃப்ரம் த ஜூபிட்டருக்கு பதிலாக ஒரு சில கதாபாத்திரங்களை மாற்றிருப்பாங்க. ஸோ அதையும் வந்து நான் டீம் 7 வீடியோவில் சொல்லியிருப்பேன். அண்ட் என்னோட எவர் க்ரோயிங் பாய்ஸ் பிளேலிஸ்ட்டை வந்து செக் பண்ண நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட பிளேலிஸ்ட் செக்ஷனில் வந்து செக் பண்ணி பாருங்கள். அண்ட் திஸ் இஸ் கைஸ், உங்களால் சமடியில் மீட் பண்ணுறேன். பாய்.